Hi all, welcome to my channel. இன்னைக்கு நாங்க வந்துட்டு strawberry picking போறோம். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஸ்ட்ராபெரி பிக்கிங்னு சொல்லியிருப்பேன், ஆனால் அங்கே நிஜமாகவே வெஜிடபிள் பிக்கிங்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக கிளம்பணும். ஆல்மோஸ்ட் 1 hour ஆச்சு நாங்கள் போகிறதுக்கு. அந்த வேல நிறையா சீனிக் வியூஸ் இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். ஸோ நாங்கள் வந்துட்டு உள்ளார போகிறோம். ஒரு $5 கொடுத்தா என்ட்ரி ஃபீ பே பண்ணிக்கிட்டோம். அங்கே நான் ஃபீ பே பண்ணுற இடத்துல நான் கேட்டேன், இன்றைக்கி எப்படி க்ரௌடடாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொன்னாங்க இன்றைக்கி டெட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஸோ யாருமே கிடையாது, ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வேறு சொன்னாங்க. ஆக்சுவலாக அங்கேயே பார்த்தீங்கன்னா அனிமல் ஃபார்மும் இருக்குது. ஸோ கோவிட்னால அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அனிமல்ஸ் எல்லாம் வந்துட்டு பப்ளிக் ஆக்சஸ் பண்ண முடியாதபடி வச்சுருந்தாங்க. ஸோ சும்மா எட்டுக்கு இருந்து மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ நான் காமிக்கிறேன். இந்த ஹார்ஸ் இப்போ வரும். தங்க ஹார்ஸ் படுத்தங்க அச்சுக்குட்டி போனி பிக் போனிடா தங்க இது. வாவ், என்ட்ரன்ஸ்லேயே இது மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் பிக் பண்ணி இதில் லோட் பண்ணிக்கலான்ற மாதிரி வச்சுருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக வாக் பண்ணி உள்ளார போகலான்றப்போ அங்கே வந்துட்டு டிராக்டர் எடுத்தாங்க. ஸோ ஓகே ஃபைன், நம்ம டிராக்டரில் போய் உள்ளார இறங்கிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிராக்டரில் ஏறிட்டோம். யூஸ்வலாக டிராக்டரில் வந்துட்டு ரொம்ப க்ரௌடடாக இருக்கும். ஸோ நாங்கள் அன்றைக்கி போன டைமில் வந்துட்டு யாருமே கிடையாது. ஸோ டிராக்டர் ஃபுல்லாக எம்டியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் மட்டுமே அது ஃபுல்லாக ஆக்கியூபை பண்ணிக்கிட்டோம். கிகிபூச்சி நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க அப்போ தான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே புரியல, எங்கடா நம்ம போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கம்ப்ளீட் ஆகுற மாதிரியே தெரியல. பாவா அது என்னது? 2 கொம்பு இருக்கு. ஆனா நீங்க வேறப்பா. நாங்கள் இப்போ தான் உள்ளார என்ட்ரி ஆகிருக்கோம். ஸோ பாருங்கள், இங்கே தான் வந்துட்டு அவங்க ஒரு ஒன்றா கல்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பக்கெட்டு ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது அண்ட் ஒரு வெஜிடபிள்ஸாக வருது. இது வந்துட்டு அவகேடோ ட்ரீ. ஸோ நிறைய அவகேடோஸ் இருந்துச்சு. இது வந்துட்டு ஆரஞ்சு மரம், ஃபுல்லாக ஆரஞ்சஸாக இருந்துச்சு. அதையும் போய் பிக் பண்ணிக்கலாம். ஸோ அங்கேயும் பிக்கிங் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. பிக் யுவர் ஓன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு பூத் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ளார வந்துட்டு நம்மளுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் போடுறதுக்கு பாக்ஸ், அப்புறம் பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையானதை இங்கேருந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளார போகிறோம். ரெண்டு பேருமே அதை நல்லா சமத்தா உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே யூஎஸை பொறுத்த வரைக்கும் சம்மரில் பண்ணுற ஒரு மேஜரான ஆக்டிவிட்டி என்னென்னா, இது மாதிரி ஃபார்முக்கு போயிட்டு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் தான் பிக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டிவிட்டி. இங்கே வந்துட்டு பீட்ரூட். ஸோ நான் பிடுங்க போகிறேன். அச்சோ, ரொம்ப குட்டி பீட்ரூட் வந்துருக்கு. No, I got it. என்னது அது? பீச் ஃப்ரெஷ்ஷான இருக்கா? அடுத்தது என்னன்னா ஸ்ட்ராபெரி பிக்கிங். ஸ்ட்ராபெரி எங்கே இருக்கு? ஹியர் இட் இஸ். சூப்பரா இருக்கு ஸ்ட்ராபெரி. கேரட். வா கேரட். இப்போதான் உனக்கு பிடிச்ச கேரட் வரல. கேரட். Oh my god. Yay. Carrot. Carrots. Sashvi. தண்ணி லிட்டராக நாங்கள் குடித்தோம். செம்மையாக தாக அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சின்ஸ் கிளைமேட்டும் ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால நிறைய தண்ணி நாங்கள் குடிச்சுக்கிட்டே இருந்தோம். நல்ல வேலை பாட்டிலும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எங்களுக்கு பாப்பா தம்பிங்களுக்கும் கொடுத்தோம். அங்கேயே வந்துட்டு க்ளீனாக போட்டிருந்தாங்க போர்டில், இது மாதிரி நாட் ரெடி டு பிக் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க வந்துட்டு அதை வச்சுருக்குறாங்க. ஸோ பிக் பண்ணக்கூடாதுன்னு போர்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு தான் நம்ம வந்துட்டு பிக் பண்ணணும்.
Ouch. Here it is. Redon கொஞ்சம் இருக்கு. So இந்த சைடு ஃபுல்லா redon is. சூப்பர். So நான் கொஞ்சம் பிக் பண்ண போறேன் இருக்காங்க. எவ்வளோ பெட்டரா இருக்கு, எவ்வளோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது போல. வாவ், பூனைக்கிளியோட டெயில் பாருங்களேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இங்கேருந்து பிக் பண்ணிட்டு வந்த வெஜிடபிள்ஸை குக் பண்ணுறப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.